நீங்க பாத்துட்டு இருக்க மெனின் அப்படிங்கிற ஒருத்தர் எல்லாத்துக்குமே உதவி பண்ணிட்டு சந்தோஷமா தாங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போறப்போ கடன்காரங்க எல்லாரும் சேர்ந்து வந்து நாளைக்கே எங்களோட பணம் எல்லாத்தையும் நீ கொடுக்காட்டி உன் வீட்டுல இருக்க பொருள் எல்லாத்தையுமே வெளியே தூக்கி போட்டுருவோன்னு சொல்லிட்டு அவர் மிரட்டிட்டு போயிடுறாங்க. கடைசியா மெனினு வேற வழி இல்லாம ஒரு பொண்ணு கிட்ட போய் கடை வாங்குறதுக்காக போறாருங்க. இதை கேட்கவே அந்த பொண்ணுக்கு ரொம்பவே கோவம் வந்து, ஆல்ரெடி நான் கொடுத்த பணத்தையும் நீ எனக்கு இன்னும் திரும்ப தரல, இப்ப எதை நம்பி நான் உனக்கு திரும்ப பணத்தை கொடுக்கறதுன்னு அவரை ரொம்ப கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மெனின் அவங்க கிட்ட, உங்ககிட்ட வாங்கின பணம் எல்லாமே என்னோட அம்மா உடம்பு முடியாதனால அவங்க மருத்துவ செலவுக்கே சரியாயிருச்சு, அவங்கள பாத்துக்கிட்டதுனால நானும் சரியா வேலைக்கும் போக முடியல, இப்ப மட்டும் நீங்க எனக்கு பணம் தராட்டி என் குடும்பம் வாழ்றது கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கவே இவங்களும் இறக்கப்பட்டு மெனின் கேட்ட பணத்தை கொடுத்துறாங்க. மெனின் அந்த பணத்தை வாங்கி அவரோட கடன் எல்லாத்தையுமே அடைச்சிடறாங்க. அடைச்சது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு கிட்ட வாங்கின பணத்தை நம்ம திரும்ப தரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் பார்க்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்கவும் ஆரம்பிக்கிறாருங்க. இது போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்மளோட சந்தோஷம் எல்லாத்தையுமே இழந்து குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடியே நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க.